ஹலோ எவ்ரிவன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா 2025ல் பெஸ்ட்டு ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் பற்றி தான். ஒரு வாஷிங் மிஷின் வாங்கும்போது நம்ம நிறைய ஃபேக்டர்ஸ் கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்குது. லைக்கு டிசைனு, ஆர்பிஎம், எனர்ஜி எஃபிஷியன்சி, மோட்டர் டைப்பு, வாரண்ட்டி அண்டு இன்னும் நிறைய ஃபேக்டர்ஸு. ஸோ இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். அண்டு என்னோடய டாப் 5 ரெக்கமெண்டேஷன்ஸும் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வெல்கம் டு டிடெக் தமிழ். நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு டிசைன் பற்றி பார்க்கலாம். ரீசெண்ட் டைம்ஸில் வாஷிங் மிஷின்லாம் ஸ்லீக்கு மினிமல் டிசைனில் கூட இருக்குது. அதே மாதிரி பில்ட் குவாலிட்டியும் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. மெட்டல் பாடி வித் ரஸ்ட் ப்ரூஃபிங் இருந்தால் லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ட்ரம் டிசைனில் டைமண்ட் கட்டு, கிரெசன்ட் மூன் இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா சாஃப்ட் ஃபேப்ரிக்கெல்லாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஸ்பின் ஸ்பீடு ஆர்பிஎம்னா ரெவல்யூஷன் பர் மினிட். இது ஸ்பின் ட்ரையிங் ஸ்பீடை இண்டிகேட் பண்ணும். 1000 to 1400 ஆர்பிஎம் ரேஞ்சில் இருந்தால் க்ளோத்ஸ் எல்லாம் ஃபாஸ்ட்டாக ட்ரை ஆகும். காட்டனுக்கு 1400 ஆர்பிஎம் பெஸ்ட்டு. அதே மாதிரி டெலிகேட் ஃபேப்ரிக்கெல்லாம் 800 to 1000 ஆர்பிஎம் இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயம் மோட்டர் டைப்பு. வாஷிங் மிஷினில் மோட்டர் டைப்பு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. இன்வெர்ட்டர் மோட்டர் ஆர் டைரக்ட் டிரைவ் மோட்டர் யூஸ் பண்ணுற மிஷின்ஸ் எல்லாம் லெஸ் நாய்ஸ் அண்டு லெஸ் வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும். இன்வெர்ட்டர் மோட்டரில் வேரியபிள் ஸ்பீடு இருக்கும், அதனால பவர் சேவ் ஆகும் பேஸ்ட் ஆன் லோடு. டைரக்ட் டிரைவில் பெல்ட் இல்லை, ஸோ மோர் டியூரேபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க வேண்டிய விஷயம் எனர்ஜி அண்டு வாட்டர் எஃபிஷியன்சி. 5 ஸ்டாரு பிஇ ரேட்டிங் இருக்க வாஷிங் மிஷின்ஸ் எல்லாம் எனர்ஜி எஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின்ஸ் எல்லாம் ஆல்ரெடி வாட்டர் சேவ் பண்ணும். பட்டு ஃபீச்சர்ஸ் லைக்கு ஆட்டோ சென்சாரு, ஈக்கோ வாஷ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க வேண்டிய விஷயம் வாஷ் ப்ரோக்ராம்ஸு. இப்போ வர வாஷிங் மிஷின்ஸ்லாம் எப்படியும் 10 to 15 வாஷ் ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். லைக்கு காட்டனு, சிந்தட்டிக்கு, பேபி கேரு எக்ஸெட்ரா. ஸோ உங்களுக்கு தேவையான ப்ரோக்ராம்ஸ் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டெக்னாலஜி அண்டு ஃபீச்சர்ஸு. ஸ்மார்ட் டெக்னாலஜியில் ஏஐ கண்ட்ரோலு, வைஃபை கனெக்டிவிட்டி, ஆப் கண்ட்ரோல் மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் எல்ஜியில் ஏஐடிடி மோட்டர் ஃபேப்ரிக் சென்சிங் டெக்னாலஜி இருக்குது. அண்டு சாம்சங்கில் ஈக்கோ பபிள் வாஷ் டெக்னாலஜி இருக்குது. இது டிட்டர்ஜென்ட்டை பபிள்ஸாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு க்ளோத்துக்கு ஜென்டில் வாஷ் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயம் ஆட் கார்மெண்ட்ஸ் அண்டு சேஃப்டி ஃபீச்சர்ஸ். வாஷ் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா கார்மெண்ட்ஸ் ஆட் பண்ண முடியுமா? எஸ், இதுக்கு சர்டன் மாடல்ஸில் ஆட் கார்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. சைல்ட் லாக் ஃபீச்சர்ஸு கிட்ஸ் சேஃப்டிக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட். இது கண்ட்ரோல் பேனலை லாக் பண்ணிவிடும். ஸோ சைல்ட் லாக் ஃபீச்சர் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வாரண்ட்டி அண்டு சப்போர்ட். வாஷிங் மிஷின் பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம் வாரண்ட்டி அண்டு சப்போர்ட். மேஜர் பிராண்ட்ஸில் 2 year ஓவரால் வாரண்ட்டி அண்டு 10 year மோட்டர் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. அண்டு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி சர்வீஸ் நெட்வொர்க் அண்டு பிராண்ட் ரெப்புடேஷனும் பாருங்கள். எல்ஜி, பாஸ்ச், ஐஎஃப்பி அண்டு சாம்சங்கில் ஸ்ட்ராங்கு ஆஃப்டர் சேல் சர்வீஸ் இருக்குது. இப்போது டாப் 5 வாஷிங் மிஷின்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எல்ஜியோட 8 kg ஏஐ டைரக்ட் டிரைவ் ஃப்ரண்ட் லோடு. இதோட மோட்டர் அண்ட் ஆர்பிஎம் பார்த்தோம்னா இன்வெர்ட்டர் டைரக்ட் டிரைவ் மோட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. 6 motion டிடி அண்டு ஏஐடிடி ஃபீச்சர்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு க்ளோத்தோட வெயிட் அண்டு ஃபேப்ரிக் டைப்பை சென்ஸ் பண்ணிவிட்டு ஆட்டோ மோஷன் அட்ஜஸ்ட் பண்ணும். ஸ்பின் ஸ்பீடு பார்த்தோன்னா மேக்ஸிமம் 1400 ஆர்பிஎம், ஸோ ஃபாஸ்ட்டாக ட்ரை ஆகும். டிசைன் அண்டு ட்ரம் பார்த்தோன்னா ஸ்லீக் டிசைனு, பிளாக்கு கிளாஸ் டோர் லுக் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு ட்ரம் வித் ஸ்லிம் லிஃப்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. வாஷ் ப்ரோக்ராம்ஸ் பார்த்தோன்னா 20+ ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. லைக்கு பேபி ஸ்டீமு, அலர்ஜி கேரு, குவிக் வாஷு, ஊலு, டுவெட் எக்ஸெட்ரா. ஆட் ஐட்டம் ஆப்ஷன் இருக்குது. வாஷு ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் கூட க்ளோத்ஸை ஆட் பண்ண முடியும். ஸ்டீம் க்ளீன் கூட இருக்குது. ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ் பார்த்தோன்னா வைஃபை அண்டு திங்க் ஆப் கண்ட்ரோல் இருக்குது. ரிமோட்டில் ஆப்ரேட் பண்ணலாம். ஆட்டோ லோட் சென்சிங் அண்டு ஃபோம் டிடெக்ஷன் கூட இருக்குது. இதோட வாரண்ட்டி பார்த்தோன்னா 2 year ஓவரால் அண்டு 10 year மோட்டார் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. இதோட ப்ரைஸு 42,990 ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. சைலண்ட்டாக ஒர்க் பண்ணும் அண்டு ரிலேபிள் கூட, பட்டு ப்ரைஸ் கொஞ்சம் காஸ்ட்லி. அண்டு ட்ரம் சைஸ் per kg கம்மியாக இருக்கும். செகண்ட் ஒன் பார்த்தோன்னா சாம்சங்கோட 8 kg ஈக்கோ பபிள் ஏஐ கண்ட்ரோலு. இதோட மோட்டர் அண்ட் ஆர்பிஎம் பார்த்தோன்னா டிஜிட்டல் இன்வெர்ட்டர் மோட்டர் வித் 1400 ஆர்பிஎம், ஸோ சூப்பர் ஃபாஸ்ட்டாக ட்ரை ஆகும். ட்ரம் டிசைன் பார்த்தோன்னா டைமண்ட் ட்ரம் டிசைனு, ஸ்லீக் பிளாக் டோரு, ப்ரீமியம் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. வாஷ் ப்ரோக்ராம்ஸ் பார்த்தோன்னா 20+ ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. லைக்கு குவிக் 15, பேபி கேரு, ஆக்டிவ் வேரு, ஈக்கோ வாஷு, ஹைஜீன் ஸ்டீம் ஃபீச்சர்ஸ் கூட இருக்குது. இது பாக்டீரியாவை கில் பண்ணும். ஸ்பெஷல் டெக்னாலஜி பார்த்தோன்னா ஈக்கோ பபிள் டெக்னாலஜி இருக்குது.
ஸோ டிட்டர்ஜென்ட்டை பபுளாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு ஃபேப்ரிக் ஃப்ரெண்ட்லியாக வாஷ் பண்ணும். ட்ரம் க்ளீன் ரிமைண்டர் கூட இருக்குது. ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ் பார்த்தோன்னா ஏஐ கண்ட்ரோல் இருக்குது. இது உங்களோட யூசேஜை லேர்ன் பண்ணிவிட்டு ஸ்மார்ட் திங் ஆப்பில் கண்ட்ரோல் பண்ண முடியும். சைல்ட் லாக் அண்டு ஸ்டே க்ளீன் ட்ராவர் கூட இருக்குது. இதோட வாரண்ட்டி பார்த்தோன்னா 2 இயர் ஆன் ப்ராடக்ட் அண்டு 20 இயர் மோட்டர் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 36,990 அமேசானில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் பார்த்தோன்னா பாஸ்ச் 7 kg 5 ஸ்டார் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின்னு. இதோட ஆர்பிஎம் பார்த்தோன்னா 1200 ஆர்பிஎம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பீடாக ட்ரை ஆகும். இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தோன்னா சைல்ட் லாக்கு, ஹைஜீன் ஸ்டீமு, ட்ரம் க்ளீனு, டிலே ஸ்டார்ட் அண்டு இன்பில்ட் ஃபீச்சர்ஸ் கூட இருக்குது. 15 வாஷ் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க. காட்டன் 60 டிகிரி லேபிள், சிந்தட்டிக்ஸு, மிக்ஸ் லோடு, டெலிகேட்டு, சில்க்கு, ஊல் எக்ஸெட்ரா. இதோட வாரண்ட்டி பார்த்தோன்னா 2 இயர் காம்ப்ரஹென்சிவ் வாரண்ட்டி, 12 இயர் ஆன் மோட்டர் அண்டு 10 இயர் அன்இன்டரப்டட் ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிலிட்டி கூட கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 30,990 அமேசானில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஐஎஃப்பி 7 kg 5 ஸ்டார் வாஷிங் மிஷின்னு. இதோட ஆர்பிஎம் பார்த்தோன்னா 1200 ஆர்பிஎம். 21 வாஷ் மோட்ஸ் இருக்குது. குவிக் வாஷ் மோட்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதோட வாரண்ட்டி பார்த்தோன்னா 4 இயர் காம்ப்ரஹென்சிவ் வாரண்ட்டி, 10 இயர் வாரண்ட்டி ஆன் மோட்டர் அண்டு 10 இயர் ஸ்பேர் பார்ட் சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 28,990 ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஒன்று வேர்ல்பூல் 9 kg ஓசோன் டெக்னாலஜி 5 ஸ்டார் இன்வெர்ட்டர் ஃப்ரண்ட் லோடு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். இதோட ட்ரம் பார்த்தோன்னா ஃபுல்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரம் கொடுத்துருக்காங்க. அண்டு ஆர்பிஎம் பார்த்தோன்னா 1200 ஆர்பிஎம். ஸோ ஃபாஸ்ட்டாக ட்ரை ஆகும். 15 வாஷ் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க. சானிடைஸு, காட்டனு, இக்கோ காட்டன் பெட்டிங், கர்டன்ஸு, ரேபிட் 30 மினிட்ஸு, ஸ்டெயின் வாஷு எட்ஸெட்ரா. இதோட வாரண்ட்டி பார்த்தோன்னா 2 இயர் காம்ப்ரஹென்சிவ் வாரண்ட்டி அண்டு 8 இயரான எடிஷ்னல் வாரண்ட்டி ஆன் மோட்டர் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 30,990 ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுதான் என்னோடய டாப் 5 ரெக்கமெண்டேஷன்ஸ். நீங்கள் வாஷிங் மிஷின் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஆர்பிஎம், எனர்ஜி எஃபிஷியன்சி, மோட்டார் டைப்பு, சைல்ட் லாக் ஃபீச்சர்ஸ் இருக்கா, வாஷ் மோட்ஸ் என்னெல்லாம் இருக்குது, அண்டு வாரண்ட்டி எவ்வளோ கொடுக்குறாங்க, இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அன்டில் தென் பாய்.